ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் தன்னை வணங்குவோருக்கு பாபங்களை நீக்கி ஏராளமான புண்ணியங்களை வழங்கும் தெய்வீகமான காவேரி அம்மனின் காவேரி அஷ்டகம் பொருளுடன் பார்க்கலாம். காவேரி அஷ்டகம். மருதேமான்ய ஜல பிரவாகே கவேர கன்யே நமதாம் சரண்யே மான்யே விதேர்மானச புத்ரி சௌம்யே காவேரி காவேரி மம பிரசீத மருத்ருதே மான்ய ஜல பிரவாகே கவேர கன்யே நமதாம் சரண்யே மான்யே விதேர்மானச புத்ரி சௌம்யே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத தேவேஷ வந்தியே விமலே நதீஷி பராத்பரே பாவனி நித்ய பூர்ணே சமஸ்த லோகோத்தம தீர்த்த பாதே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத வேதானு வேத்யே விமல பிரவாகே விஷுத்த யோகீந்திர நிவாச யோகியே ரங்கேஷ போகாய தனாத்த பாரே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத பக்தானு கம்பே ஹ்யதிபாக்ய லப்தே நித்யே ஜகன்மங்கள தானசீலே நிரஞ்சனே தக்ஷிண தேச கங்கே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத கலி பிரமாத கில தோஷ நாஷே காருண்ய பூர்ணே கமலாய தாக்ஷே கதம்ப கல்ஹார சுகந்தி பூரே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத அனந்த திவ்யாமல மோக்ஷதாத்ரி துரந்த சம்சார விமோச்சனாங்க்ரியே சஹ்யாச்சலோத்பன்ன விஸ்வஸ்வரூபே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத தேவாலயா பூரித திவ்ய தீரே சமஸ்த லோகோத்தம தீர்த்தமூர்தே காஷ்மீர பூகல்பித சோழ தேசே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத பிரசீத கல்யாண குணாபிராமே பிரசீத காவேரி மம பிரசீத பிரசீத காமாதி ஹரே பவித்ரே காவேரி காவேரி மம பிரசீத பிரசீத கல்யாண குணாபிராமே பிரசீத காவேரி மம பிரசீத பிரசீத காமாதி ஹரே பவித்ரே காவேரி காவேரி மம பிரசீத காவேரி காவேரி மம பிரசீத காகாரோ கல்மஷம் ஹந்தி வேகாரோ வாஞ்சித பிரதஹ ரீகாரோ மோக்ஷதோன்றுநாம் காவேரித்யுச்யதே புதைஹி இதி காவேரியஷ்டகம் சம்பூர்ணம். இந்த ஸ்லோகத்தோட மொத்தமான பொருளை பார்க்கலாம். கவேரா மன்னனின் அழகான இளம்மகளாக தெய்வீக உருவம் கொண்ட புனித நதியான காவேரியின் முன் நான் சாஷ்டாங்கமாக வணங்குகிறேன். அவள் ஆன்மாக்களை தூய்மையாக்குபவள். அவள் வேதத்தால் புகழப்படுகிறாள். அவள் தூய்மையானவள், தெய்வீகமானவள். காவேரி அன்னையே, உன்னை வணங்குகிறேன். ரங்கநாதரின் அருகாமையில் அவள் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாள். ஓ காவேரி அன்னையே, எங்கள் மீது கருணை காட்டுங்கள். அவள் வழிபடுபவர்களுக்கு ஏராளமான அதிர்ஷ்டத்தை வழங்குகிறாள். அவள் நித்தியமானவள். அவள் பூமியில் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களுக்கும் ஆதாரமானவள். காவேரி அன்னையே, உன்னை வணங்குகிறேன். கலியுகத்தின் தீமைகளை அழிக்கும் புனித நதியான காவேரியின் முன் நான் நமஸ்கரிக்கிறேன். வழிபடுபவர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறாள். தன்னை வணங்குபவர்க்கு ஏராளமான புண்ணியங்களை வழங்கும் தெய்வீகமானவள். அவளது புனித நீரில் மூழ்கி வணங்குபவரின் அனைத்து பாபங்களையும் நீக்குகிறாள். பாபங்களை போக்கி எங்களுக்கு புக்தியையும் முக்தியையும் வழங்குவாயாக அப்படின்னும்
அவள் கருணைக்கடல். அந்த கருணையாகிய புனித நீரின் துளிகளால் நம்மை தூய்மைப்படுத்துகிறாள் அப்படின்றது இதோட பொருள். இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் ஏற்படும் பலன்கள்: தகுந்த மற்றும் நல்லொழுக்கமுள்ள பெண் துணை, நல்லொழுக்கமுள்ள சந்ததி, செல்வம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் ஆகியவற்றை அந்த காவிரி அன்னை அருள்கிறாள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. உடன் பிறந்த கடன்களிலிருந்தும் விடுவிக்கிறது இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாமும் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் இந்த காவேரி அஷ்டகத்தை சொல்லி காவேரி அம்மனின் அருளுக்கு பாத்திரமாவோம். நமஸ்காரம்.